இஸ் a very good technology. இதுக்குள்ள என்ன இருக்குன்னா ஒரு பீசோ கிறிஸ்டல் என்ற அமைப்பு இருக்குது. இந்த ப்ரெஸ் பண்ணும்போது சவுண்டு அதிகமாக வரும். கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும். இந்த ப்ரெஸ்ஸிங்க்கு வந்து தட் இஸ் கால் ஹேமர் ப்ரெஷர். அந்த கிறிஸ்டலிருந்து மின்சாரம் உற்பத்தி ஆகும். இதுதான் பீசோ கிறிஸ்டலோடைய பிரின்சிபல். நம்ம மின்சாரம் கொடுத்தா அது அதிரும், சத்தம் வரும். நம்ம அதிர்வே கொடுத்தா மின்சாரம் வரும். ஸோ இன்றைக்கி நான் வந்து லைட்டரை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லைட்டருடைய டிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்டன் மாதிரி நடுவில் இருக்கும். அதை சுற்றி ரவுண்டாவோ ஸ்கொயராகவோ அவுட்டர் ஃப்ரேம் இருக்கும். இந்த லைட்டரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது இங்கே ஸ்பார்க் வரும். உங்களுக்கு நல்லாவே ஸ்பார்க் வரும். சில பேர் இங்கே ஈரக்கையில் தொட்டால் அதில் கூட விறுவிறுன்னு அந்த ஷாக்குன்ற ஃபீல் ஒன்று உணர்வாங்க. இந்த லைட்டரில் வரக்கூடிய ஸ்பார்க் எவ்வளோ மின்னழுத்தம் வரும் என்றால் குறைஞ்சபட்சம் 1000 வோல்ட்லேருந்து 2000 வோல்ட் ஜென்ரேட் பண்ணும். பட் அதோட கரண்ட் ஈஸியாக மைக்ரோ ஆம்பியராக இருக்கும்.